இது வேற எங்கேயுமே கிடைக்காது, நம்ம கிட்ட மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்றதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆக்சுவலி கொடி மாடல்ல ஆன்டி டர்னிஷ்ல எங்களுக்கு கொடி மாடல் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு நிறைய கஸ்டமர்ஸ் மெசேஜ் பண்ணிட்டே இருந்தீங்க. ஏன்னா நம்மளோட குவாலிட்டி எப்படி இருக்கும் அப்படின்றது நம்மளோட ஜுவல்ஸ் யூஸ் பண்ண எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனால ஸ்பெசிஃபிக்காக நம்மக்கிட்ட லாங் செயின் வேணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்க. திக்னஸ்ல லாங் செயின் கொடி மாடல் வந்து கொண்டு வந்திருக்கோம். இது வந்து பயங்கர டிமாண்ட், பட் நம்ம இம்போர்ட் பண்ணி உங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம். இதில் பேக் செயின் கண்டிப்பாக இருக்காது, ஒரே ஒரு ஹூக் மட்டும்தான் இருக்கும், ஒரே ஒரு ரிங் மட்டும்தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு லுக் வைஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். கோல்டன் க்ளோ கலெக்ஷன்ஸில் எது கொண்டு வந்தாலும் அதில் ப்ரீமியமாக இருக்கிறது மட்டும்தான் கொண்டு வருவோம் அப்படின்னு உங்களுக்கே தெரியும் இல்லையா? ஸோ ட்ரஸ்ட் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். இப்போயே பார்த்தீங்கன்னா 2 பீஸ் புக் ஆயிடுச்சு. ஸோ லிமிடெட் பீஸ் மட்டும்தான் இருக்குது, சீக்கிரமாக உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.